හරි දැන් බලමු අර අර ප්‍රශ්නේ උත්තරේ දෙන්න නම් අපි නෝට් එකක් බලන්න ඕන කියලා මං කිව්වේ. ඒ විදිහට මේ නෝට් එකක් මෙතන බලමු. රියැක්ෂන් රේට් කියලා නෝට් එකක් තියෙනවා. ඒ නෝට් අනුව මෙතන බලමු රියැක්ෂන් රේට් කියන්නේ අනුපාත අර ප්‍රතික්‍රියා අනුපාත රේට් කියන ගේ මොනවද? Amount of the consumed product prepared per unit at time. ඒ කියන්නේ අර නිෂ්පාදනය මේ මේ එක එක වෙලාව තුළ තියෙන ප්‍රමාණ කියනවා රේට්. රේට් ලෝ කියන රේට් නීතිය අර එක්ස්ප්‍රස් ඔෆ් ද ඩිපෙන්ඩන්ස් ඔෆ් ද රේට් ඔෆ් රියක්ෂන් කියනවා. ඒ කියන්නේ එර විදිහට රේට් ලෝ කියන්නේ මේ අපි මේ මේ මොනවද මේ එක්ස්ප්‍රෙෂන් කරනවා මේ විදිහට මොනවද මර ජපීම ජපීම විදිහට අනුපාත ප්‍රතික්‍රියා ද සාන්ද්‍රණීය රියැක්ෂන් ඒ කියන තමයි රේට් එක කියනවා. ඊට අමතරව රේට් ලිමිටිං ඕ ඩිටර්මිනිං ස්ටෙප්ස් කියන RDS එක කියන්නේ ද රේට් ඔෆ් ද රියැක්ෂන් ඊක්වල් ද රේට් ඔෆ් ද ස්ලෝවස්ට් ස්ටෙප් මේ අර ප්‍රතික්‍රියාව අනුපාත හම්බ වෙන්න රියැක්ෂන් කියන්නේ මේ ස්ලෝ කෙමින් පියවරට යොමු කරන්න ප්‍රතික්‍රියා යොමු කරන්න පියවර තමයි අපි කියන්නේ RDS කියලා. හරි අනිත් එක කියන්නේ රියැක්ෂන් කෝඩිනේෂන් ඩයග්‍රෑම් කියන්නේ ඒක ඩයග්‍රෑම් එකක්. අර ඩයග්‍රෑම් එක අපි හදන්නේ ලෝව එනර්ජි පාත් ඒ කියන්නේ ලෝව එනර්ජි පාර හරහා රියැක්ටන් ප්‍රොඩක්ට් ඒ කියන්නේ අර මේ ප්‍රතික්‍රියාවේ යොමු කරන ද්‍රව්‍ය සහ නිෂ්පාදනයේ එයා යන්න ඕන කොහොමද කරන්න ඕන ලෝව එනර්ජි තුල. අනිත් එක ස්ටඩි ස්ටේට් අප්‍රොක්සිමේෂන් ස්ටඩි ස්ටේට් කියන්නේ ස්ථාවර අප්‍රොක්සිමේෂන් කියන්නේ ආයන්න අර ස්ථාවර ආයන්න වශයෙන් මොනවද කියලා බලමු. අර ප්‍රතික්‍රියාවට ස්ථාවර ආයන්න වශයෙන් ඉන්ටර්මීඩියට් එකක් තියෙනවා අතරමදි මේ සාන්ද්‍රණය තුළ අපි කියන්නේ අර ආයන්න වශයෙන් 0 වෙනවා ආයන වශයෙන් දෙනවා. ඒක මේම පාවිච්චි කරමු අර මේ මේ අනිත් එක මේ ප්‍රශ්නිය බලන ගමන් අපි තේරෙනවා මොනවද මේ ඉන්ටර්මීඩියට් කන්සන්ට්‍රේෂන් අපිට ඇප්‍රොක්සිමේට්ලි 0 වෙනවා. මේ විදිහේ මම අපි අරගෙන තමයි මේ ඔක්කොම කරනවා. ඊට අමතරව අපිට රේට් ෆෝමේෂන් රියක්ටිව් ඉන්ටර්මීඩියට් ඊක්වල් අනිත් එක මේ ට්‍රාන්සිෂන් ස්ටේට් කියන්නේ අර ස්ථානය මොනද ස්ථානය හයස්ට් එනර්ජි බිට්වීන් රියක්ටන් ප්‍රොඩක්ට් නිෂ්පාදනය ඒ කෝඩිනේෂන් වෙනවා. නේ කෝඩිනේෂන් ඩයග්‍රෑම් තුළ රාන්සේෂන් ස්ටේට් කියන්නේ අර ස්ථාන එකක් තියෙනවා ස්ථාන හය එනර්ජි තියෙන්නේ නම් මේ උපරිම එනර්ජි උපරිම ශක්තිය තියෙන ස්ථානය තමයි අපි කියන්නේ අර ට්‍රාන්සිෂන් ස්ටේට් කියලා. හරි අනිත් එක මේ අපි තමලෙන් බලමු என்னன்னு சொல்லிச்சனா இதுல வந்து ரியாக்ஷன் ரேட் இதை பார்க்கணுமேனா இந்த முதல்ல உள்ள கேள்வி செய்யறேன்னு சொன்னா இந்த நோட் கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்சா தான் செய்யலாம். முதல்ல ரேட் என்று சொல்றது என்னன்னு சொல்லிச்சனா அமௌண்ட் அதாவது நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்குமான இடையில உள்ளதுக்குரிய ஒரு யூனிட் குறிப்பிட்ட ஒரு அளவு நேரத்துக்குள்ள ஒரு அலகு நேரத்துக்குள்ள பெறப்படுகின்ற அளவை தான் நாங்கள் ரேட்னு சொல்கிறோம். அடுத்து வந்து ரேட் லோ வந்து அதாவது ரியாக்டனுக்கும் ப்ரொடக்ட்டுக்கும் இடையில் ஏற்படுற செறிவு மாற்றங்களை நாங்கள் பிரதிபலிக்கிறது வந்து ரேட் லோன்னு சொல்லுவோம். அது ரேட் லிமிட் ஓ டிட்டர்மினிங் ஸ்டெப் டிஆர்எஸ்ன்னு சொல்லுவோம். முக்கியமான இது உண்டு. இது வந்து முக்கியம் என்னென்னு சொன்னால் இது எங்கே தீர்மானிக்கப்படும்னா ஒரு செயின் ரியாக்ஷனில் குறைவான நேரத்தில் நடக்கிற ரியாக்ஷன்ற ரேட்டை தான் நாங்கள் RDSன்னு சொல்லுவோம். இது வந்து வளமையாக போன முறை கேள்வியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதான் லோவர் ஸ்டெப்பில் வந்து ஸ்டெப்பை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா ரேட் டிட்டர்மினிங் ரியாக்ஷன்னு சொல்லுவோம். அந்த ரியாக்ஷன் ரேட்டை டிட்டர்மின் பண்ணுற
path தான் அது ரைட் அடுத்தது வந்து reaction coordinate diagram அது வந்து என்னடா பிக்டோரியல் அதை ப்ரெசன்ட் பண்ணியிருக்கும் அப்படின்னா லோவை எனர்ஜி பாத்தில் லோவை எனர்ஜி பாத்தை தான் நாங்கள் டயக்ராமில் நாங்கள் கொடுத்துருப்போம் அதுதான் ரியாக்ஷன் அண்ட் ப்ரொடக்டிவ் ஏன்னா லோவை எனர்ஜி பாத்தன்னு சொல்கிறேன் என்னன்னு சொன்னால் ரியாக்ஷன் நடக்கும்போது லோவை எனர்ஜியாக இருக்கிறபடியால் தான் அது மெதுவாக நடக்குது ஸ்பீடாக நடந்துன்னு சொன்னால் நம்ம அந்த பாத்தையும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம் அதனால் லோவை எனர்ஜி பாத்தை நாங்கள் என்ன செய்வோம் ஒரு ப்ரெசன்ட் பண்ணுவோம் ஒரு டயக்ராம் வடிவில் ப்ரெசன்ட் பண்ணுவோம் அதில் ரியாக்டன்ட்டுக்கும் ப்ரொடக்டிவ் வடிவில் இது பண்ணுவோம் அது பார்ப்போம் ஒரு ரெண்டு மூணு டயக்ராம் இருக்குது அதை நான் நோட்டில் வரும் பார்ப்போம் அடுத்தது ஸ்டடி ஸ்டேட் அப்ரோக்சிமேஷன் ஸ்டடி ஸ்டேட் அப்ரோக்சிமேஷனில் வந்து இந்த நிலையான இது வந்து முக்கியமாக எஸ்எஸ்ஏ என்று சொல்கிறது இது வந்து எப்படின்னா இன்டர்மீடியட்டில் நாங்கள் இன்டர்மீடியட் ப்ரொடக்டில் வர கன்சன்ட்ரேஷன் வந்து அப்ரோக்சிமேஷன் வந்து ஜீரோ வந்து எடுக்கிறோம் முக்கியமான ஒன்று இதை வச்சு தான் நாங்கள் அங்கே அளவில் சகல கேள்விகளுக்கும் விடை எழுதுறது என்னென்னு சொல்லி சொன்னால் இன்டர்மீடியட் வர ப்ரொடக்டினுடைய செறிவினுடைய அந்த ரேட்டு செறிவில் ரேட் வந்து எல்லா ரேட்டையும் நாங்கள் தொகுத்தெடுத்தோம்னு சொன்னால் அது ஒரு செயின் ரியாக்ஷனில் வந்து அது ஜீரோ எடுப்போம் ஜீரோனு அன்னளவாக்கம் செஞ்சு எடுக்கிறோம் இந்த அன்னளவாக்கம் செஞ்சு தான் சாம்பாடுகளை உருவாக்கி எடுக்கிறோம் அடுத்தது மூன்றாவது பார்த்திங்கன்னா அதுக்குள்ள சின்ன விஷயங்கள் அசம்ஷனாக நாங்கள் ரியாக்ட் இன்டர்மீடியட் ஈக்குவலன் எடுக்கிறது அப்படிலாம் இருக்குது ஓகே ட்ரான்சிஷன் ஸ்டேட்னு சொல்கிறதுன்னு சொன்னால் ட்ரான்சிஷன் ஸ்டேட்னு வளமையாக தெரிஞ்ச விஷயம் தான் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் இந்த ஏவல் சக்தியை அடைகிறதுக்காக உண்மையாகவே ஏவல் சக்தியினுடைய நிலையை தான் சொல்கிறாங்க ஏவல் சக்தியை அடைகிறதுக்காக உயர்வான அளவில் வந்து எனர்ஜி உள்ள இடத்தை தான் நாங்கள் ட்ரான்சிஷன் ஸ்டேட் சொல்லணும் ட்ரான்சிஷன் ஸ்டேட்டில் தான் கூடுதலாக ரியாக்ஷன் வந்து நடக்கும் அதெல்லாம் நடக்கும் அதில் தான் இதை குறைக்கிறதுக்காக நாங்கள் வளமையாக என்ன சொல்கிறேன்னு சொன்னால் ஊக்கியில் பாவச்சு வேறு இதில் பாவச்சு நாங்கள் செஞ்சு கொள்கிறதாக இருக்கும் ஓகே இப்போ அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமான தொடர்ச்சியான இதில் பார்த்து கொண்டு போவோம் இல்லைங்க வீடியோவில் திகட்டமாக யாமும் மீ சம்பந்தி